ஹலோ கைஸ், வெல்கம் டு ladybird குக்கிங் டைம்ஸ். கதம்ப சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். 2 குட்டி சைஸ் நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா. இந்த மாதிரி மிளகாயை கலந்து சேர்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம் மிளகாயை. அப்புறம் கொஞ்சம் பூண்டு இஞ்சி கொஞ்சமாக போதும். அப்புறம் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி புதினா, அப்புறம் கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. புளியும் தக்காளியும் உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெல்லம் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிடலாங்க. ஆனால் வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த புளிப்பு சுவை, காரம், இனிப்பு இது எல்லாம் பேலன்ஸிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் தான் ரொம்ப வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மிளகாயை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ரொம்ப கருக்காமல் இருக்கும். எல்லாம் சேர்த்துட்டு அது கூட தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கலாம். புளி லைட்டாக அந்த எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா, அப்புறம் கறிவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அந்த பச்சைத்தன்மை போச்சு அப்படின்னா நமக்கு அந்த வாசமே தெரியும், நல்லா வதங்கிருச்சு அப்படின்னு. நல்லா அந்த வாசம் வர்ற அளவுக்கு இதை நல்லா வணக்கிக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த புதினாவோட ஸ்மெல் அப்படியே அந்த தேங்காய் இழுத்துரும். அதனால் கம்மியான தேங்காய் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு, அது கூட லாஸ்ட்டாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வெல்லம் அந்த சூட்லேயே வணங்கிடுங்க லைட்டாக. இப்போ நல்லா எல்லாம் வழங்கிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இந்த சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன தாளிப்பு தான். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கறிவேப்பிலை, பெருங்காயம் இதை மட்டும் சேர்த்து அது கூட ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.